வெல்கம் டு புக்ஷோஸ்க்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா யூஎஸ்பி பல்ப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட்ல எரியக்கூடிய பல்ப் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை எப்படி யூஎஸ்பி பல்பாக மாற்றுறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், புரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ராஜெக்ட் தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். ஒயர் தேவையான அளவு, சிஓபி ஜிலேபி லைட் ஒன்று எடுத்துக்கோங்க. யூஎஸ்பி மேல் கனெக்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஒர்க் ஆகாத டேமேஜ்டு பல்ப் எதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. பின்னாடி தட்டி உடச்சிருங்க, ஏன்னா இங்கே வந்து யூஎஸ்பி அந்த போர்ட்டு வந்து செட் பண்ண போகிறோம். யூஎஸ்பி கனெக்டர் பேக்கில் செட் பண்ண போகிறோம். ஸோ தட்டி எடுக்கும்போது அந்த ஸ்டீலும் வந்து கலண்டு வந்துருச்சு. ஸோ இதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பாட்டில் கேப் எடுத்துக்கலாம். கேப் மேலே இந்த மாதிரி வரைஞ்சி அதை கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா யூஎஸ்பி போர்ட் வந்து அங்கே தான் வந்து க்ளூ போட்டு ஒட்டிக்க போகிறோம். யூஎஸ்பி மெயில் கனெக்டரில் வந்து ஒயரை சால்டர் பண்ணிடலாம். ரைட் சைடு வந்து ரெட்டு, லெஃப்ட் சைடு வந்து பிளாக்கு. ஸோ அதே ஒயரை எடுத்துகிட்டு வந்து சிஓபி ஜிலேபி லைட்டில் சால்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ரெட் கலரு ஒயரு, மைனஸ் வந்து பிளாக் கலர் ஒயரு. ஓகே, சால்டர் பண்ணியாச்சு. இந்த ஓல்டு பல்போட பிளாஸ்டிக்கில் வந்து சுற்றியும் வந்து நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம லைட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் இங்கே வெளியே. ஸோ அதனால் சுற்றியும் வந்து க்ளூ அப்ளை பண்ணுறங்க. ஓகே, இப்போ வந்து லைட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒயர்ஸை வந்து சின்ன கேப் இருக்கும் லைட்டில். ஸோ அந்த கேப்பில் ஒயரை உள்ளே தள்ளிட்டு அப்படியே ஒட்டிட்டிங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகே, ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பிளாஸ்டிக் பாட்டில் மூடியில் வந்து யூஎஸ்பி கனெக்டரை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, இதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா நிறைய க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. ஏன்னா நம்ம வந்து ப்ளக் பண்ணும் போது கரண்ட் வரும், இல்லைனா உள்ளே போயிடும். ஸோ அது மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல்லாக க்ளூ போட்டு நல்லா டைட்டாக போட்டாச்சு. ஓகே, டைட்டாக இது பண்ணியாச்சு. ரெடி பண்ணி இப்போ இந்த லைட்டு வந்து ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்காக நான் வந்து பவர் பேங்க் எடுத்திருக்கேன். ஓகே, லைட்டு சூப்பராக பிரைட்டாக எரியுது. எக்ஸ்டென்ஷன் கேபிள் எடுத்துக்கோங்க, இது நம்ம சேனல்லே மேக் பண்ணது. சார்ஜரில் ஃபிக்ஸ் பண்ணால் எரியுதான்னு பார்க்கலாம். ஓகே, சார்ஜர்லேயும் எரியுது. செம்ம பிரைட்டாக எரியுது. எவ்வளோ பிரைட்டாக எரியுதுன்னு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த லைட்டு. வேணால் அந்த கேப் போட்டுக்கலாம், இல்லைனா வேணாம்னா தூக்கி எடுத்துருங்க. ஓகே, செம்ம பிரைட்டாக எரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் டியூப்லைட் வாங்கணும் அவசியமே இல்லை போல். ஒரு ரூம் ஃபுல்லாக அவ்வளோ பளிச்சுன்னு எரியுது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். யூஎஸ்பி பல்ப் ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே பிரைட்டாக எரியுது. எங்கெங்கெல்லாம் யூஎஸ்பி போட்டிருக்கோ அங்கங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பல்பை எரிய வச்சுக்கலாம். இல்லை பவர் கட் அப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.